தொடர்ந்து இருக்கணும் அப்படின்ட்டு மூர்த்தத்தை சொல்றாரு. அது கோயில் சேவையும் செய்யணும், பணமும் சம்பாதிக்கணும் அந்த கோவில் சேவை செய்யறதுக்குங்கிறாரு. நரகதி கிட்ட பக்தர்கள் கிட்ட தொடர்ந்து நீங்க பக்தி சேவை பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறாரு. அப்புறம் இந்த ரகுநாதர் கிட்ட கோயில் சேவையில ஈடுபட சொல்றார் மாதாஜி. அப்புறம் அந்த வாசுதேவ தத்தர் கிட்டையும் இந்த இவர்கிட்டையும் அவரோட சகோதரர் வாசஸ்பதி கிட்டையும் சொல்றார் மாதாஜி, நீங்க மரத்தையும் நீரையும் கவனமா அது பூஜிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா மரம்ங்கிறது அந்த இவர் மாதாஜி நம்ம ஜெகநாதர் மகரத்துல செஞ்சிருப்பாங்க மாதாஜி. ஜெகநாதர் நீர் அப்படிங்கிறது கங்காதேவி. அதனால நீங்க அதை இது பண்ணணும். அது நம்ம பகவானுடைய இது அப்படின்னு சொல்றார் மாதாஜி. அப்புறம் முராரி குப்தா ராமரை பக்தி பண்ணிட்டு இருக்கிறப்ப இவர் இல்ல நீ கிருஷ்ணரை பக்தி பண்ணணுங்கிறப்ப என்னால முடியல அப்படிங்கிறப்ப அப்புறம் அவரவே சொல்றார் மாதாஜி, நீங்க உங்களோடதுலயே இருக்கலாம். நீங்க அப்படி செய்யறப்ப அது நீங்க வைஷ்ணவர்களை பகவான் இது பண்ற மாதிரி வைஷ்ணவரா இருக்கிறப்பயே நீங்க அந்த கிருஷ்ணருக்கு சமமான இதுதான். அதனால நீங்க ராமரை கும்பிடுறதுல இருந்து மாற வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார் மாதாஜி. ஹரிபோல். வெரி வெரி நைஸ், வெரி பியூட்டிஃபுல்லி சம்மரைஸ். ஸோ ஃபர்ஸ்ட் 3 என்ன வேணா பண்ணலாமா அப்படின்னா, ஒருத்தருக்கு கோயில் வழிபாடை பத்தி சொல்றாங்க, இன்னொருத்தங்களை எதுக்கு சொல்றாங்க, இன்னொருத்தங்க கோயிலுக்கு நடமாடுறதுக்கு பணம். இது என்ன இம்பார்ட்டன்ட்னா கோயில் வழிபாடு பண்ணுங்கன்றதுல கான்ஃபிளிக்ட் எதுலையுமே இருக்காது. ஆனா பணம் சம்பாதிக்கங்க அடித்தீங்கன்னா மாயாவாதி பிலாசபி கான்ட்ரடிக்டரி. அவங்க ₹1 பின்னாடி இருந்தாலே அவங்க கஷ்டம். அதனால தான் அவங்க வைராகியம் ஃபல்கு. நம்ம யுக்த வைராகியம் எதுக்கு சொல்றோம்னா, யுக்தானா யூஜ், ரைட்? எல்லாமே கிருஷ்ணரோட கனெக்ட் பண்றது. நம்ம எதுவா இருந்தாலும் கிருஷ்ணரோட கனெக்ட் பண்ணுவோம். சிட்டில இருந்தாலும் நம்ம சன்னியாசிகள் யாராவது நீங்க ஃபாரஸ்ட் போய் பாத்தீங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க, ரைட்? எல்லாருமே சிட்டி தான். நம்ம எதுக்குன்னா அவங்க பாகவதர்கள்னா பகவானோட பத்தி பேசுறவங்க. சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னொருத்தர பணம் சம்பாதிங்க. ஏன்னா அவர் மெட்டீரியலிஸ்ட்ன்ற அர்த்தத்துக்கு இல்ல. நான் உங்ககிட்ட லாஸ்ட் டைம் நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, வைதி சாதனை பக்தி, ராகானுகா பக்தி பண்ணவங்களும் சரி. இப்போ பாத்தீங்கன்னா கிருஷ்ணரு அந்த பயங்கரமான அட்வான்ஸ் டிவோட்டி ஜனக மகாராஜ் எல்லாரும் ப்ராப்பர் பிராக்டிஸ் பண்ணாங்க. அவங்கள கூட வைத்திய சாதனைகள் எல்லாம் பண்ணாங்க. எதுக்கோசரம் அவங்க பண்ணாங்க? அவங்க ராஜா, அவங்க வழி நடத்தணும் எல்லாரையும். அதனால எக்ஸலண்ட். வைத்திய சாதனை எதுக்கு பண்றாங்கன்னா அவங்க வழி நடத்தணும். தே ஹேவ் டு செட் அன் எக்ஸாம்பிள். எத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்தத் ஏவேத்தனோ ஜுனா சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ் தத் அனுவர்த்ததே. என்ன நம்ம பண்றோமோ அதை வச்சு ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி ராகானுகா பக்தர்கள் 2 ரீசன்னால பண்ணுவாங்க. ஒண்ணு, வைத்திய சாதனை பக்தி நம்ம மாதிரி இருக்கவங்க அவங்க பண்றது இல்லையே நம்ம கெட்டு போயிடுவோம், அதுக்கோசரம். இன்னொரு விஷயம், வைத்திய சாதனை ஃபர்ஸ்ட் எதுக்கு பண்றோம்? இதனால யார் சந்தோஷப்படுறா? கடவுள். வெரி நைஸ். கடவுள் சந்தோஷப்படுறாரு. கடவுள் சந்தோஷப்படுற விஷயங்கள் எல்லாமே ராகானுக்கா அவங்களும் பண்ணுவாங்க இல்லையா? அதனால அவங்களும் பண்ணுவாங்க. அவங்க எதுக்கு ஃபாலோ பண்றாங்கன்னா, ஜஸ்ட் டு ப்ளீஸ் லார்ட். ஸ்ருதி ஸ்மிருதி ஆர் மை வேர்ட்ஸ் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னதால நான் அதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு அவங்க அதையும் ஃபாலோ பண்றேன். ஸோ 2 ரீசன். ஒண்ணு வழி நடத்துறதுக்கு, ஒண்ணு. ஆனா என்ன டிஃபரன்ஸ்? அவங்க பயத்துல பண்ண மாட்டாங்க, ரைட்? அச்சோ நான் பண்ணணுமே, ஐயோ நான் காலையில எந்திரிக்கணுமே, அச்சோ, ரைட்? ஐயோ நான் செய்வது அபதாரம் ஆயிடுச்சே. அந்த மாதிரி நம்மள ஒரு பயம் இருக்கணும். அதுதான் மோட் ஆஃப் குட்னஸ். எங்க பயம் இருக்கணுமோ பயப்படணும் அப்படின்னு. எங்க பயம் இருக்கக்கூடாதோ இருக்கக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாஸுக்கெல்லாம் அடியனா இருக்கும், அங்க ரொம்ப பயப்பட தேவையில்லை, ரைட்? மரியாதை கொடுக்கணும் ஹியூமனா இது. இப்போ அதே மாதிரி கலாவதி மாதாஜி படிச்ச மாதிரி 2வது. 3வது கங்கை. ஏன்னா கங்கை சாட்சாத் அந்த கிருஷ்ணர் பாதத்துல இருந்து வந்ததால கங்கையையும், அப்புறம் செடியில் மரத்தை பாத்தீங்களா மாதாஜி? அதனாலதான் நாங்கெல்லாம் ஆலமரம் வனமரம் இந்த மரத்தை எல்லாம் சுத்தி வரோம். அதை மீன் பண்ணல. அவர் சொன்னது ஜெகநாத பண்ணதால மரத்துக்கு என்ன ஃபேமஸோ அதனால கும்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால அவர் சொன்ன ரீசன் லாஜிக்கும் நம்ம புரிஞ்சுக்கணும். பாதி புரிஞ்சுக்கிட்டு அவரே சொன்னாரே, அதுக்குதான் நான் டெய்லி இந்த மரத்தை, துளசி மரத்தை சுத்தி வருவோம். அந்த மாதிரி எதை சுத்தி வரணும் அப்படின்றதும் பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. போலாமா? ஏ மத சர்வ பக்தேரா காய் சப குணா சபார விதான திலாகாரி ஆலிங்கனா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அவங்க இயேசு கிறிஸ்த அவரோட பின்னாடி வந்தவங்களை மாத்திரம் இது பண்ணாரு.
இவர் எல்லா பக்தருடைய பாவங்களை எல்லாம் நான் ஏத்துக்கிறேன் வெரி அப்படின்னு சொல்லி நைஸ், ஆமாங்க மாதாஜி. வெரி நைஸ். ஸோ சொல்லுங்க. வெரி நைஸ். ஸோ இயேசு வந்து வாஸ் ஆல்சோ கிரேட் வைஷ்ணவா. அதனால தான் நம்ம எல்லாருமே நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்ல நம்ம கிருஷ்ணரை ப்ரோமோட் பண்றோம். இல்ல, நம்ம எல்லாருமே ப்ரோமோட் பண்ணுவோம். என்ன உண்மையை ப்ரோமோட் பண்றோம் எல்லாருமே, இன்க்ளூடிங் ஜீசஸ் கிரைஸ்ட். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்துவிசம்னா நாங்க, நம்ம யாராவது சொன்னாரா, கிருஷ்ணர் சொன்னாரா, எக்ஸ்கியூஸ் மீ, திஸ் கீதா இஸ் ஒன்லி ஃபார் ஹிந்துஸ் இல்ல, எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஏன்னா இஸ் ப்ரோமோட்டிங் வாட் இஸ் தர்மா, அதுக்கோசம் தான்ன்றாரு. சரிங்களா? இப்போ ஸ்லோகா படிச்சு யாரு ஃபர்ஸ்ட், ஜெயந்தி மாதாஜி படிச்சுட்டு அப்படியே நீங்க மேனேஜ் பண்ணுங்க கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ये मद सर्व भक्तरे की सब गुण सब சபாரே விதாயா திலகரியாலிங்கனா. இவ்விதமாக ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது எல்லா பக்தர்களின் நற்குணங்களையும் அடுத்தடுத்து விவரித்தார். அதன் பின்னர் அவர் அவர்களை ஆலிங்கனம் செய்து அனுப்பினார். அடுத்து பிரேமா மாதாஜி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஸோ அவர் என்ன பண்ணாரு அப்படின்றத அவர் சொல்றாரு. ரைட். ஸோ அவங்க எல்லாருமே என்ன அப்படின்னா, அவர் இப்போ எல்லாருக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒர்க் டெலிகேட் பண்ணிட்டு டாடா பை பை சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. பிரபுர விச்சேத பக்தா கரின ரோதன பக்திர விச்சேத பிரபுர விஷன ஹைலமானா. ಪ್ರಭುರ ವಿಚ್ಛೇದೆ ಭಕ್ತ ಕರುಣ ಕರೇನ ರೋದನ ಭಕ್ತೇರೆ ವಿಚ್ಛೇದೆ பிரபுர விஷ்டன ஹைலமன. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தவிர்க்க முடியாத பிரிவினால் எல்லா பக்தர்களும் அழத் தொடங்கினர். அவர் பக்தர்களுடைய பிரிவினால் பிரபுவையும் கவலையுற்றார். ஸோ எல்லாருமே அவர் விப்ரலம்ப பாவா பார்க்கவே முடியல. ரைட். அதனால அவர் லிட்டரலி அழ தொடங்கவே ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அடுத்தது போலாம். யாரு புவனேஸ்வரி தேவிதாசி மாதாஜி, புதுசா வந்திருக்கீங்களா இன்னைக்கு? வெரி ஹாப்பி டு ஹாவ் யூ. அன்மியூட் முடிஞ்சா பண்ணுங்க. அதே மாதிரி ஹரே கிருஷ்ணா. எஸ், சைத்தன்யா கிளாஸ் அட்டெண்டன்ஸ் லிங்க் போடலாம். அதே மாதிரி ராதா ஜெகநாதன் என்ற மாதாஜியும் நியூவா நீங்க ரெண்டு பேரும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் அப்பப்போ வருவேன் மாதாஜி உங்க கிளாஸ்க்கு. ஹரி போல். தேங்க்யூ ஸோ மச். முடிஞ்சா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து புவனேஸ்வரி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. புவனேஸ்வரி மாதாஜி நீங்க நியூவா? மாதாஜி ஒரு கிளாஸ்க்கு வந்திருக்கேன். நான் அப்புறம் துவாரகா போயிருந்தேன். இப்ப திருப்பி ஜாயின் ஹரி ஆயிருக்கேன். ஹரி. லெவல் 2ல இப்ப ஜாயின் ஆயிருக்கேன். வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வெரி வெரி நைஸ். Mataji, இந்த Radha Mataji is a kids teacher, Mataji. என்ன டீச்சர்? கிட்ஸ் டீச்சர். ஓ, அந்த Yes, நம்ம ராதா Mataji. மாதாஜி தானா? ராதா ஜெகநாத். Yes, ஓகே. Mataji. L2 teacher ஆ ஐ நோ அந்த ஈவினிங் ராதா மாதாஜி. நோ. எஸ். ஸோ அவங்க சார் நேம் ஜெகநாத்னு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. ஸோ ராதா மாதாஜி உங்களுக்கு தான் ஒரு டாட்டர் இருக்காங்கல்ல? மாதாஜி. ஓகே. ஸோ இது யாராவது படிங்க. அப்போ நீங்க எல்லாம் புதுசா வந்தவங்களும் படிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? ಗಂಗಾಧರ ಪಾಂಡ್ಯರ ಇಲ್ಲ ಪ್ರಭುರ ಪಾಶೆ ಯಾಮೇಶ್ವರ ಪ್ರಭು ಯಾರೇ ಕರ ಇಲ್ಲ ಯಾವೇಶೆ. எஸ் மாதாஜி படிங்க. पंडित रहिला प्रभु रपासे यामे सेवा रे प्रभु यारे करेला आवासे. வெரி நைஸ். டிரான்ஸ்லேஷன் படிச்சிருங்க. எனக்கு தமிழ்ல இல்ல மாதாஜி. இங்கிலீஷ் இஸ் ஃபைன் மாதாஜி. Pandita remained with Sri Chaitanya Mahaprabhu and he was given a place to live at Yameshwara. Purport. Yameshwara is on the southwest side of the Jagannatha temple. Gadadhara Pandita resided here and there was a small garden and a sandy beach known as Yameshwara Tota. ஸோ பேசிக்லி யாரு கதாதர? வெரி நைஸ் மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறதும் ஒரு சேவை. ராதாராணி. வெரி நைஸ். ராதா ராணி. ரைட். அவங்க தான் கதாதரா பண்ணிட்டா வராங்க. ஸோ அவங்களால கிருஷ்ணரை விட்டு இருக்க முடியாது. அதனால இஸ் பெர்மனென்ட்லி ஸ்டேயிங் இன் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா. அவரோட வரமே எடுத்துருப்பாரு, நான் உங்களோட தான் இருக்கேன் அப்படின்னு. அதனால இ கண்டினியூஸ் டு ஸ்டே தேர் அப்படின்றத பார்க்குறோம். நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். புவனேஸ்வரி மாதாஜி நீங்க கம்ஃபர்டபுளா இருந்தா நீங்க படிக்கலாம். அவங்க நீங்க தீக்ஷா யாரு குரு மாதாஜி? ஜெயபதக சுவாமி மகாராஜ். ஹரி போல். வெரி நைஸ். எங்க எடுத்தீங்க மாதாஜி? பெங்களூர். ஹரி ஹரி. நீங்க பெங்களூர்ல இருக்கீங்களா? ஓகே ஓகே. நான் ஸ்லோகம் முடிச்ச அப்புறம் நீங்க படிங்க முடிஞ்சா. ஹரே கிருஷ்ணா. பூரி கோஷானே ஜெகநாத ஸ்வரூப தாமோதரா தாமோதர பண்டித ஆரா கோவிந்த காஷீஸ்வரா ஏ சப சாங்கி பிரபு வைஷே நீலா சலே ஜெகநாத தர்ஷனா நித்ய கரே
பிராத்தகாலே. படிக்கவா மாதாஜி? ஒரு செகண்ட் மாதாஜி, புவனேஸ்வரி மாதாஜி படிக்கட்டும். அதுக்கப்புறம் பிரேமா மாதாஜி படிக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் நீங்க எடுங்க. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. पूरी गोसानी जगदानंद स्वरूप दामोदर दामोदर पंडित हर गोविंद काशीश्वर हे सभा संगे प्रभु वैसे नीलाखाले नीलाचले जगन्नाथ दर्शन नित्य करे प्रातः काले. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன். Translation. Translation. Sri Chaitanya Mahaprabhu remained at Jagannath Puri, Neelachala with Paramananda Puri, Jagannatha Swarupa Damodara, Jagannatha Swarupa Damodara Pandita, Govinda and Kashishwara. It was Sri Chaitanya Mahaprabhu's daily practice to see Lord Jagannatha in the morning. Thank you, Mataji. ஹரிபோல். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு வந்து எங்க இருந்தாருன்னா கம்ப்ளீட்டா நீலாச்சலா இருந்தாரு. அவர் யாரோட எல்லாம் இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமானந்த புரி, ஜெகநாதா, ஸ்வரூப தாமோதர், தாரூப இவங்க ஃபுல் டீமோட அவர் அங்கேயே இருக்காரு. ஏன்னா அவருக்கும் ஒரு செட் ஆஃப் பீப்புள். ஆனா காலையில டெய்லி போய் அவர் ஜெகநாத் புரிய பாப்பாரு அப்படின்றத நம்ம பாக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட். பிரபு பாஷி ஆஷி சர்வ பாம ஏக தீனா யோதாஹானா ஹரி கிச்சு கைலா நிவேதனா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? வேற யாராவது நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா படிங்க. இல்லைன்னா பிரேமா மாதாஜி படிச்சுட்டாங்களா? அவங்க படிச்சுட்டேன் படிச்சிட்டாங்க. மாதாஜி. படிச்சிட்டீங்களா? நான் ஓகே. அப்போ படிக்கிறேன் மாதாஜி. இன்னொரு இல்ல தடவை இல்ல ஒரு படிக்கிறேன். செகண்ட் படிச்சிட்டீங்கன்னா மத்தவங்க கொடுக்கலாம். கலாவதி மாதாஜி அப்புறம் பத்மா மாதாஜி, அவங்க 2 பேருக்கு அப்புறம் செகண்ட் ரவுண்ட்ல வேணாம். யாராவது நியூவா இருந்து படிக்கவே இல்லைன்னா எடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி கிளாஸ ஓட்டுங்க. படிக்கவா மாதாஜி? இப்ப சொன்ன மாதாஜி, பிரேமா மாதாஜி, கலாவதி மாதாஜின்னு சொன்ன மாதாஜி, படிங்க ராஜேஸ்வரி படிங்க. நான் கேட்கல. சாரி மாதாஜி. கலாவதி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. प्रभु पाश आशी सर्वभौमा एकादीना योता हता हरि கிச்சு கைல நிவேதனா. மொழிபெயர்ப்பு. ஒரு நாள் சர்வபாம பட்டாச்சாரியா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் பிரபுவிடம் கூப்பிய கைகளுடன் வந்து ஒரு வேண்டுகோளை சமர்ப்பித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அவ்வளவுதான். அவர் வந்து ஒரு வேண்டுகோள் சமர்ப்பிக்கிறாரு. யார் சமர்ப்பிக்கிறார்? ஐ மீன் யார் சொல்றாரு? மாதாஜி. ஓகே, வெரி நைஸ். சோ அவர் என்ன கேக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஏபே சப வைஷ்ணவா கௌட கேஷ சாதி கேலா ஏவ பிரபுர நிமந்திரேன அவசர கைல ஹைலா. ये बे सब वैष्णव गौड़ देशे सली केले ஏவே பிரபுர நிமந்திரேன அவசர ஹைலா. எங்கள் எல்லா வைஷ்ணவர்களும் வங்காளத்திற்கு திரும்பிவிட்டதால் மகாபிரபு அவருடைய அழைப்பை ஏற்பதற்கு நல்ல வாய்ப்பு இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர் வந்து என்ன பண்றாரு? அவர் வந்து போய் எல்லாரையும் கூட்டுறாரு அப்படின்றத பாக்குறோம். அடுத்து ஜானகிராமன் படிக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஏபே मोरगारे भिक्षा करे हम शतबारी प्रभु काहे धर्म नाही खरीते ना पारी. हरे कृष्णा माताजी. ये बे मोरा करे पिशा करह मास पारी प्रभु कहे धर्म नाहे கரிதேனா பாரி. சர்வபம்ம பட்டாச்சாரியர் கூறினார், அருள் கூர்ந்து எனது இல்லத்தில் 1 மாதத்திற்கு உணவருந்துவீராக. மகாபிரபு பதிலளித்தார், அது சாத்தியமல்ல, ஏனெனில் அது சந்நியாச தர்மத்திற்கு எதிரானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க வீட்டுலதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இவர் சொல்றாரு ஆப்வியஸ்லி அது பிராக்டிக்கல் இல்ல. ஏன் அது பிராக்டிக்கல் இல்ல? ஏன் சன்னியாசி தர்மம் என்ன ப்ராப்ளம்? சன்னியாசி சாப்பிடக்கூடாது அவரு? ஒரு வீட்டுல ஒரே இடத்துல அவங்க போயிட்டே இருக்கணும் மாதாஜி. ஒரு வீட்டுல வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு வீட்டுல வந்து சாப்பிடக்கூடாது. ஏன் ஒரு வீட்டுல சாப்பிடக்கூடாது? பாண்டிங் கிரியேட். இன்ஃபேக்ட் ரொம்ப அட்வான்ஸ் சர்வாசிஸ் ஒரு மரத்து கீழே கூட இருக்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு பாண்டிங் கிரியேட் ஆகும். நான் ரொம்ப நாள் முன்னாடி வந்து இது எப்படி நம்ம நினைப்போம் இல்ல, எப்படி ஒரு விஷயத்துல பாண்டிங் வரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாண்டிங்ன்றது வந்து எதுல வேணா டக்குன்னு வரும். ஏன்னா அதுதான் நம்மளோட அன்பார்ச்சுனேட் ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். எதுக்கு அன்பார்ச்சுனேட்னா வரக்கூடாது, ஆனா அது வருது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பை நேச்சர் பாத்தீங்கன்னா பாண்டிங்ன்றது வந்து எதேர்ச்சியா நம்மளுக்கு வருது. அது வந்து வரவே கூடாது.
ஆனா நம்மளுக்கு ஏன் அந்த மாதிரி பாண்டிங் வருதுன்னு பாத்தீங்கன்னா, பை நேச்சர் நம்ம வந்து வெரி அட்டாச் டு எவ்ரி திங், ரைட்? இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சின்னப்ப வந்து எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி ஒருத்தன் ஐலாண்ட்ல இருந்தான். ஆனா அவன் எப்படி சர்வை பண்ணான்னா, தென்னந்தோப்புல இருந்து ஒரு தென்னை இது இருக்கும்ல, அதுக்கு என்ன சொல்றீங்க, அந்த ட்ரை கோகோனட், கொಬ್ಬரை இல்ல, அது உரிக்காம இருக்குமே, அதையே வச்சு வச்சு வாழ்வான் அவன். 2 வருஷம் அப்புறம் அவனை காப்பாத்தி கொண்டு வந்த அப்புறம் கூட அந்த தேங்காயை விடவே முடியாது அவனால. அவன் வீட்டுக்கு ஈடு வந்தா கூட அந்த தேங்காவை வந்து ஒரு குழந்தை மாதிரி கொண்டு வந்து வச்சுப்பானு. சரி, அந்த டைம் ஒரு தேங்காய் வச்சு விளையாடுறது ப்ராப்ளம் இல்லை. ஆனா காலத்துக்கும் வந்து நம்ம வச்சிருப்போம். நிறைய தடவை பாத்தீங்கன்னா இது வந்து வெரி நேச்சுரல், ரைட்? இப்போ ஒரு காமெடி, என்னோட பொண்ணியை நான் பார்த்திருக்கேன். என்னோட வர்ணாவோட வண்டி ஓட காரோட சாவி, அது வந்து வண்டி எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, வித்து கூட ஆச்சு, அவ குழந்தையா இருக்கச்சே இன்னும் கூட அந்த சாவியை வச்சுட்டு இருந்தா. முந்தானே தான் சொன்னேன், காரே இல்லை, இந்த சாவியை வச்சுட்டு என்ன பண்றது, தூக்கி போடுறியா அப்படின்னு. அப்போ ரிலக்டண்டா ஓகே. நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த பாண்டிங் வித் தட் பர்டிகுலர் ஐட்டம்னால இது இப்போ இது ஒரு ஜெனரல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு சொல்றேன். இது பார்த்தா பெரும்பாலும் அதனால வந்து அவங்க ஒரு மரத்துக்கு கீழே கூட எதுக்கு தங்க மாட்டாங்கன்னா, they will get very addicted to that மரம்ன்றதால அவங்க அதுக்கிட்ட கூட தங்க மாட்டாங்க அப்படின்றது தான் அவங்களோட ரீசன். மாதாஜி, இந்த மாதிரி பிராக்டிஸ் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கு மாதாஜி. ஏதாவது ஒரு பொருள் மேல சின்ன வயசுல இது அதை அப்படியே பத்திரமா வச்சுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் இல்ல மாதாஜி, எல்லாருக்குமே இருக்கும். சரி, ஏதாவது ஒரு பொருள் மேல ஈடு. இப்போ நான் வந்து என் பொண்ணு கிண்டல் அடிச்சேன், அவ கார்கின்னு. நான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல, பட் நான் கூட ஏதாவது வச்சிருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா கிளீன் பண்றச்சே, இது பொசசிவான்னு தெரியாது, நிறைய பழைய சாமான எல்லாம் கிளீன் பண்றச்சே, எப்போ சின்னப்போ எங்க மாமா ஒரு பர்ஸ் கொடுத்தாரு, ₹1 போட்டு, ஒரு ஒயிட் பர்ஸ். அது திறந்தா கூட அது துப்புன்னு விழுந்துரும் போல இருக்கு, ரைட்? ஆனா அதை அப்படியே வச்சிட்டு இருக்கேன், ரைட்? எப்பமோ வந்து ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தது வந்து, அப்ப வந்து என்னன்னா ஒரு ஒரு ட்ரெஸ், ரைட்? அது துப்பட்டா பத்திரமா வச்சிருக்கேன், அது யூஸ் கூட பண்ண மாட்டேன். எதுக்குன்னா நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு ரீசன்னால நம்ம வச்சிருப்போம். ஓகே, இது கரெக்டா தப்புன்னு நான் சொல்ல வரல, அதுக்குன்னு இருக்கிற சாமானெல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் அந்த என்ன சொல்லுவீங்க, அந்த ஹேபிட் சீம்ஸ் டு பி என்ன சொல்றது, கண்டேஜியஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த ஹேபிட் வந்து ஒட்டிச்சு நம்ம கிட்ட, அதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. सर्वभौम काहे भिक्षा करे भिषदीना प्रभु काहे नाहे याति धर्म चिन्ना. பத்மா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி 2 பேர் படிங்க. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி 2 பேர். படிச்சிட்டேன்மா, நான் படிச்சுட்டேன். அப்ப விஜயகுமாரி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. லல்லிகண்ணன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। सर्वभम काहे भिक्षा करह दिशा दीना प्रभु कहे ए नाही यदि धर्म चिन्हा. माता जी screams God. Translation. Sarvabhauma then said, please accept the invitation for 20 days. Purport. But Sri Chaitanya Mahaprabhu replied, it is not a religious principle of the renounced order. Hare Krishna Mataji. சோ என்ன சொல்றாரு, சாரி, படிங்க படிங்க. Over Mataji, renounced order வரைக்கும். சோ பேசிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அலௌட் இல்ல. ஆப்வியஸ்லி வந்து 24வது இருங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சோ ஏன் சொல்றாரு, எப்படின்றது வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் போலாம் மாதாஜி. இது ரிப்பீட் பண்றோமான்னு அவர் நெகோசியேட் பண்றாரு, 1 மாசத்துல இருந்து 20 நாள் அப்படின்னு. 190ல सर्वभौम काहे पुनः दीन पंचदाशा प्रभु काहे तोमारा भिक्षा एक दिवासा. யாராவது படிக்காதவங்க படிக்கணும்னா படிங்க, யாராவது ஹரே படிக்கவே கிருஷ்ண இல்ல. மாதாஜி, நான் படிக்கல மாதாஜி. எஸ் புஷ்பா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सर्वभौम कहे पुनः दिन पंचदश प्रभु कहे तोमारा भिक्षा ஏக திவச. சர்வபௌம சைத்தன்ய மகாபிரபுவிடம் 15 நாட்களுக்கு உணவருந்த வரும்படி மீண்டும் வேண்டிய போது மகாபிரபு பதிலளித்தார், நான் உங்களுடைய இடத்தில் 1 நாள் மட்டும் உணவருந்துவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. அவர் என்ன சொல்றாரு, வெரி நைஸ் இல்ல, 1 டே அட்லீஸ்ட் நான் வந்து கண்டிப்பா வந்து சாப்பிடுறேன், ஜஸ்ட் 1 டே நான் உங்ககிட்ட சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சோ அதனால அந்த 1 டே வந்து 1 டே சாப்பிடுறத அவர் ஏத்துக்கிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இதோட நம்ம இன்னைக்கு செஷன் முடிச்சிடலாம். வாஞ்சா கல்பத்தருபேஸ்ய கிருபா சிந்துபியை வச்ச பத்திதா நான் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபாதி ஜெய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த கிளாஸ் நம்ம பண்றோம் இல்லையா, சைத்தன்யா கிளாஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?